ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்த்தீங்கன்னா பிகே பெட் பேரடைஸில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா ஃபுல்லி நம்ம டேர்ம்டு பேர்ட்ஸை பற்றி பார்க்க போகிறோம். அதுவும் டேர்ம்டு பேர்ட்ஸ் என்னென்னா நம்ம அது என்ன கான்செப்ட்னாலே முதல்ல தெரிஞ்சுக்கங்க. அது கேஜில் இல்லாமல் ஐ மீன் கூண்டில் வச்சு வளர்க்காம நம்ம கூடியே எடுத்து இந்த மாதிரிலாம் தொட்டு அதுவும் வா ஸ்டெப் இந்த மாதிரிலாம் கூப்பிட்டா வராமல் ட்ரெயின் பண்ணி வைக்கிற ஒரு பேர்டு தான் டேர்ம்டு பேர்ட்ஸ்ன்னு சொல்கிறது. அது எதுக்காக வளர்க்கணும்னா நம்ம கூண்டிலலாம் வைக்காமல் நம்ம கூடயே நல்லா ஒரு ஃப்ரெண்ட்லியாகவும் நம்ம கூடயே நல்லா இன்ட்ராக்ட் ஆகிறதுக்காக இந்த மாதிரி டேர்ம்டு பேர்ட்ஸ் எல்லாமே வச்சுருக்கோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல் லாரிலேருந்து ஸ்மால் வெரைட்டிலேருந்து பிக் வெரைட்டி வரைக்கும் நம்மக்கிட்ட இருக்குது. நீங்கள் மோர் டீட்டெயில்ஸ்க்கு நம்ம பிகே பெட் பேரடைஸை சர்ச் பண்ணுங்கள், எல்லா டீட்டெயில்ஸும் தெரியும். அதுவும் சிக்கிலேருந்து அடல்ட் வரைக்கும் நம்ம டேர்ம் பண்ணி வச்சுருக்கோம். இருந்தாலும் கால் பண்ணிக்கோங்க.